ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மகா ரெசிபி. நம்ம கிச்சனில் மழை காலங்களுக்கு ஏற்ற மாதிரியான எல்லோரும் சாப்பிடக்கூடிய ஒரு மருந்து குழம்பு எப்படி சிறந்தால் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா மிளகு, திப்பிலி, சித்திரத்தை, சுக்கு, மல்லி. இந்த 5 பொருட்களை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம். இன்னும் பீஸ் சுக்கும் சித்திரத்தையும் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. நம்ம முழுசாக போட்டால் அரைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம இடித்து போடும்போது நல்லா நைஸாக அரைக்கும். இதையும் சேர்த்துடலாம். 3 திப்பிலி. இது நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்க நல்ல ஒரு வாசனை வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் போட்டுக்கலாம். 5 பூண்டு பல், 5 சின்ன வெங்காயம், சிறிதளவு கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சிங்க. நெல்லிக்காய் சைஸ்க்கு நான் புளி ஊற வச்சு எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நைஸ் பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரியான மருந்து குழம்பு செய்கிறதுக்கு மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதில் தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்குது. இப்போது ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம போட்டிருக்க வெங்காயம், பூண்டு நல்லா வதங்கட்டும். 1 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சா சீக்கிரமாக தக்காளி வேகும். நம்ம போட்டிருக்க தக்காளி இந்த அளவு நல்லா வேகணும். 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச அந்த விழுது இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிக்க வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷமாக நம்மளுடைய குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். இப்போது சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். மழை காலங்களில் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உடல் சோர்வு, உடல் வலி, சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், தலை பாரமாகட்டும், ஜீரண கோளாறு, இது எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த மருந்துங்க இந்த குழம்பு. வெல்லம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைங்க. அழகாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வருது. நம்ம போட்டிருக்க ஒவ்வொரு பொருட்களுக்கும் அதிக மருத்துவ குணம் இருக்குங்க. நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அதிக மருத்துவ குணம் மிக்க இந்த மருந்து குழம்பை உங்கள் வீட்லையும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணோடனே ஃபர்தராக நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிளில் கிடைக்கும். தேங்க்யூ.